guys, நான் உங்க சொல்லி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேமில் வந்து ஃபுல்லாக நம்ம வாய்ஸே கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா இது வந்து செகண்ட் பார்ட்டு டைனோ பார்க்கு செகண்ட் பார்ட்டு
தான் காட்ட போகிறேன். இந்த டைனோசர்ஸை செட் பண்ணுறது தான் காட்ட போகிறேன். இது கல் இருக்கு. Stop the devil watching over me. Let's penetrate.